அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்ரி, வெல்னஸ் கோச். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி, இருமல் மற்றும் நுரையீரலை எப்படி வலுப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ சளி ஆக்சுவலாக உடம்புக்கு நல்லது. சளி பிடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம நிறையா கெமிக்கல்ஸ் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி அதை நிப்பாட்டுறோம். ஆனால் அது ஆக்சுவலாக சிரப்போ மாத்திரையோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி நிப்பாட்டுறோம். அது சளியை உள்ளே அடக்கி வச்சிரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சளி மேபி கட்டியாகி நெஞ்சு சளியாக மாறி டிபி வர்ற அளவுக்கு பாதிப்புகள் உருவாக்கும். அந்த சளி ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு நம்ம உடம்பில் இருக்கிற கழிவு சளியாக மியூக்கஸாக மாறி அது வெளியில் வந்துடணும். ஸோ அதுதான் நம்ம இயற்கை தந்த ஒரு அற்புதமான ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி. ஆனால் அதை நம்ம இப்போ என்னென்னா, நமக்கு தொல்லையாக இருக்குது, நம்ம வெளியில் போகிறப்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், ஆஃபீஸ் போகிறப்ப அதை ஸ்னீஸ் பண்ணிகிட்டு இருந்தால் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிற மென்டாலிட்டியிலெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வெளியில் வராமல் உள்ளேயே வச்சு ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சளி உள்ளேயே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, அந்த அழுக்கு அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் வெளியில் வர்றதுக்கு அது வேறு விதமாக கன்வெர்ட் ஆகும். அந்த மாதிரி கன்வெர்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா டிபி, கேன்சர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய நோயை கொண்டு விட்டுரும். அது என்னென்னா, அடுத்த ஃபார்மேட் என்ன ஆகும் அப்படின்னா, கெட்டியாக மாறும். மேபி நெஞ்சு சளியை அப்படியே உள்ளே அழைச்சிக்கும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் பெரிய விளைவுகள் வர ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த இருமல், தும்மல் எல்லாமே. இப்போ நம்ம இருமுறோம் அப்படின்னா, எதுக்காக நமக்கு இருமல் வருது? ஒரு நார்மலான விஷயம், நம்ம வாழ்க்கையில் அன்றாட வேலை செஞ்சிட்ருக்கோம். எதனால நமக்கு ஒரு இருமல் வருது? ஸோ இருமல் பார்த்திங்கன்னா, நம்ம நுரையீரல் லங்ஸிலிருந்து நமக்கு ஒரு ப்ரெஷரான காற்று வெளியில் வருது. எதுக்கு இந்த சிஸ்டம் உருவாகணும்? ஸோ அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு பைப் அடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? ஒரு கம்பி எடுத்தோ இல்லை ஒரு குச்சி எடுத்தோ நம்ம குத்தி விட்டு அந்த ஒரு அடைச்சிருக்கிறத விலக்கி விடுவோம். ஸோ அதே தான் நம்ம உடம்பு நமக்கு செய்யுது. ஸோ நம்ம தொண்டை, அந்த மூச்சு குழாய் இருக்குல்லங்க, மூச்சு குழாயிலையோ இல்லை லங்ஸ்லேயோ ஏதோ ஒரு டஸ்ட்டோ இந்த சளியோ இருந்தது அப்படின்னா, ஒரு இருமல், ஒரு ஃபோர்ஸான காற்று அச்சுன்னு தும்முறப்ப பார்த்திங்கன்னா, இருமல் செய்கிறப்ப ஃபோர்ஸான காற்று அது அடிக்கிறப்ப அதோட சளியாக அந்த டஸ்ட்டோட கலந்து வரலாம். இல்லை அந்த நடுவில் இருக்கிற டஸ்ட்டு வெளியில் வர்றதுக்கு ஒரு செயல் தான் நம்ம இருமல், தும்மல். ஸோ அதையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வெளியில் வர்றப்ப தும்மக்கூடாது, இருமக்கூடாதுன்னு நம்ம ஒரு ஃபோர்ஸாக அது ஒரு ஹை ப்ரெஷரில் வரும். ஆனால் நம்ம என்ன செய்வோம், டக்குன்னு இப்படி மூக்கு பெரிய ஃபோர்ஸை அடைப்போம். டக்குன்னு அடைக்கிறப்ப என்ன ஆகும்னா, உள்ளேயே அந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறப்ப அதையும் நுரையீரல் பாதிக்கும், தொண்டை குழாயை பாதிக்கும். அந்த ஃபோர்ஸோடு வர்ற காற்றை நம்ம வெளியே விட்டுறணும். அப்போ தான் அந்த எவ்வளோ ஃபோர்ஸு கொடுத்தா எவ்வளோ டஸ்ட் இருக்கோ இல்லை எவ்வளோ சளி இருக்கோ அது வெளியில் வர்றதுக்கு உண்டான ஃபோர்ஸ் நம்ம உடம்பு கால்குலேட் பண்ணி அந்தளவுக்கு ஃபோர்ஸை வெளியேற்றும். ஸோ அதை நம்ம மூக்கை வச்சு இப்படி அடைச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்? ஒரு பலூனை வச்சு அது போகிற வழியில் நம்ம அடைச்சா அமுத்துனா என்ன ஆகுங்க? வெளியில் காற்று போகிற இடத்த வச்சுட்டு இப்படி அமுத்துனா என்ன ஆகும்? வெளியில் பிதுங்கும், அது அப்புறம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஒரு மாதிரியான எஃபெக்ட் தான் அந்த ப்ரெஷர் உள்ளேயே நம்ம கொடுக்குறப்ப நுரையீரலை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த மெயினாக இந்த சளியும் இந்த டஸ்ட்டையும் நம்ம வெளியேற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு நுரையீரல் ரொம்ப அருமையாக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ ஃபங்க்ஷன் நல்லா செயல்பட வைக்கலாம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம் ரெஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னா என்ன, அதோட கான்செப்ட் என்ன, அதை எப்படி நம்ம கையில் நம்ம உடம்பை கையில் ரெஃப்ளெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். உடலில் இருக்கிற பாகங்கள் எல்லாம் கையில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம முக்கியமாக பேச போகிறது பார்த்திங்க அப்படின்னா, நம்மளோட தொண்டை, மூச்சுக்குழாய், லங்ஸு, நுரையீரல் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், இதுதான் நம்மளோட முகம், அதாவது ஃபேஸு, கண், மூக்கு, வாய் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது இந்த கண் பார்த்திங்க அப்படின்னா
நம்மளோட மூச்சுக்குழாய். ஸோ ட்ராக்கியாம்போ இங்கேருந்து இந்த கழுத்து மூச்சுக்குழாய். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட இருதயம் இங்கே இருக்குது, நுரையீரல் இங்கே இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து என்னன்னா இந்த இடத்துல நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு நுரையீரலுக்கு வந்து நம்ம வலுவூட்டலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நுரையீரல் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் ரெகுலராக ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு இருதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் ஏன் வணக்கம் வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய கான்செப்ட் வந்து இந்த கைக்குள்ளே அடங்கி இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ தெரியாமல் ஹாய் சொல்கிறது, ஹலோ சொல்கிறது, ஷேக்கன் கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் மாறிட்டுருக்கு. ஆனால் திரும்பவும் பழசு வந்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் எல்லா பக்கம் பார்க்க முடியுது. ஸோ அந்த அந்த விதத்தில் தான் வந்து இந்த ரெஃப்ளெக்ஸாலஜியே இருக்குங்க. ஸோ நம்ம கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இப்போ வந்து அடுத்தது நம்ம வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்ப்போம். இதுக்கு சிம்பிள், நமக்கு தேவையான விஷயம் வந்து ஒரு மைக்ரோ பிளாஸ்டர், இந்த டேப்பு தான். இது எல்லா சர்ஜிக்கல் கடையிலையும் மெடிக்கல்ஸ்லேயும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மிளகு, கொஞ்சம் மிளகு வேணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு ட்ரீட்மெண்ட் மெத்தட் நான் சொல்லி தந்துடுறேன். ஸோ ஒன்று வந்து மிளகு, இன்னொன்று வந்து ஜிஞ்சர், இஞ்சி. ஸோ இதை வந்து வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிளகுல மட்டும் நம்ம செய்கிறது பார்த்துக்கோங்க. இந்த மிளகும் இஞ்சியும் வந்து மிக்ஸ் பண்ண வேணாம். ஓகேங்களா? மிளகு ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா மிளகு ஃபாலோ பண்ணுங்கள், இஞ்சி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இஞ்சி மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மிளகு வந்து லைனாக ஒரு 2 அடுக்கு இந்த மாதிரி லைனாக வச்சுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு மைக்ரோப்ளோர் டேப்பு. ஸோ இதை வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிடுங்க. ஸோ இந்த தொண்டையை வந்து வலுப்படுத்துறதுக்கான விஷயம். ஸோ மிளகு வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதில் வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ லங்ஸ் ஏரியாவில் நம்ம வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி லங்ஸ் ஏரியாவில் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு, இது வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு 4 to 6 hours இருக்கிறது நல்லது. ஸோ நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு தூங்கணும் அப்படின்னா வந்து ஒரு எஃபெக்டிவ்னஸ் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பகலில் இருக்கிறப்ப என்னென்னா நம்ம இதோடையே நிறையா வேலை செய்ய முடியாது, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கான்சன்ட்ரேஷன் வந்து கம்மியாகும். ஸோ நம்ம இது செஞ்சுட்டு நம்ம வச்சுருப்போம், நம்ம பாட்டி வேறு வேலை செய்வோம், அப்போ உடல் அசைவுகள் நிறையா இருக்கும். அப்போ இதுக்கு போகிற கான்சன்ட்ரேஷன், பாடி கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்குது. அதே வந்து நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 5 minutes ஏதோ ஒரு கையில் செய்யுங்க, லெஃப்ட் கையிலேயே செய்யுங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 minutes வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நல்ல ஒரு எஃபெக்டாக இருக்கும். இது ஆட்டோமேட்டிக்காக இங்கே ப்ரெஸ் பண்ணுறது வந்து நம்ம பாடி இந்த ஏரியாவுக்கு வந்து உங்களுக்கு லங்ஸுக்கு வந்து ஒரு நல்ல மசாஜ் பண்ணி தர்ற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு விஷயம். ஸோ அடுத்தது நம்ம ஜிஞ்சர் வச்சு நம்ம எப்படி இதை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ நார்மலாக ஜிஞ்சர் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய ஜிஞ்சர் இதை வந்து சிப்ஸ் ஸ்லைஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு 4-5 ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம இந்த நுரையீரல் பகுதியில் இதை வச்சு பண்ணிடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் ஒரு 1 hour to 2 hours மட்டும் இருக்கட்டும். பாருங்கள், ஒரு அடிஷ்னல் சப்போர்ட்டுக்கு ஒரு டேப் இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணியிருங்க. ஸோ இது ஒரு சொன்ன மாதிரி ஒரு 1 hour to 2 hours இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிடுங்க. கொஞ்சம் இது என்னென்னா
ஜிஞ்சர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, ஒரு காரம் மிகுந்த ஒரு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் வந்து ஒரு நுரையீரல் இந்த இடத்துல இருக்கிற சளியை வந்து அழகாக கரைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம நுரையீரலை சுத்தப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், நுரையீரல் வலுப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தி இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கொரோனா வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்திகிட்டு இருக்கு. ஸோ அது மெயினாக வந்து எங்கே வந்து தொற்று வருது அப்படின்னா ஆப்வியஸ்லி நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ எங்கே இருக்குன்னா நம்ம தொண்டையிலையும் வந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ராக்கியா அந்த மூச்சு குழாயிலையும், அது மட்டும் இல்லாமல் நுரையீரல்லையும் வந்து பாதிக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ இது வந்து பண்ணுறப்ப என்ன ஆகுனா நம்ம நுரையீரலுக்கு இம்யூனிட்டி சிஸ்டம் நல்லா பூஸ்ட் ஆகும். அதனால் வந்து ஒரு பெரிய தொற்று ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து கம்ப்ளீட் க்யூர்னு நான் சொல்ல வரல, ஒரு பூஸ்டிங், ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நம்ம வீட்டில் ஒரு டஸ்ட் இருந்ததுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வெளியேற்றிடுறோம். அதே மாதிரி நம்ம உடம்புல இந்த நுரையீரலில் ஏற்படுற இந்த சளி, இந்த டஸ்ட்டுனால் ஏற்படுற இருமலை வந்து எப்படி வெளியேற்றுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா பெப்பர் வச்சு செய்கிறது வந்து மினிமம் ஒரு 15 to 20 நாள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஜிஞ்சரும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி 1 hour மட்டும் வைங்க, அதுக்கு மேலே வைக்க வேணாம். ஸோ இது மூலிமா வந்து நம்ம நுரையீரல், நம்ம இருமல், சளி எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறது பார்த்தோம். இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.